ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் வெறும் 3 பொருள் வச்சுட்டு ஒரு ஸ்நாக் ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு நேந்திரப்பழம், அரிசி மாவு, சர்க்கரை. ஃபஸ்ட்டு நம்ம பழத்தை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இட்லி தட்டு ஒன்று வச்சுட்டு உள்ளுக்குள்ளே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா பழத்தையும் வச்சு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. பழம் அந்த தோலை விட்டு கொஞ்சம் வெளியே வந்த மாதிரி இருக்கும். அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடாற வச்சுக்கலாம். சூடாற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். சூடாறினதுக்கப்புறம் இந்த பழத்தோட தோலை பிரிச்சுட்டு பழத்தை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். இப்போ எல்லாத்தையும் பவுலில் பிரித்து போட்டாச்சு. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரையை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரை போடணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா அந்த இதிலையே இனிப்பு இருக்கும். ஜாஸ்தியாக வேணுங்கிறவங்களுக்கு போட்டுக்கலாம், இல்லைன்னா போடாமல் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். அதை போட்டுட்டு நல்லா ஒரு கரண்டியை வச்சு மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் ஒரு சில பழம் நல்லா வெந்திருக்கும், ஒரு சில பழம் கொஞ்சம் ஹார்டாக இருந்ததுன்னா அதை எடுத்து போட்டுட்டு மிக்சியில் ஒரு ஓட்டிக்கோங்க. நல்லா வெந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. சில பழம் ஹார்டாக இருக்கும், அந்த இதை மட்டும் அப்படி செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி மாவை போட்டு நல்லா பசஞ்சிக்கலாம். ஒரே முட்டை போடுற வேண்டாம். இப்போ ஒரு 5-6 பழத்துக்கு 1 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நம்ம 250 ml கப்பில் 1 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ அது குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி அது எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஆப்ப சோடா போட்டுட்டு கொஞ்சம் ஒரு பிஞ்ச் போட்டோன்னா நல்லா உப்பி வரும். இது கொஞ்சம் ஆப்ப சோடா போட்டிங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக நல்லாயிருக்கும். அப்படியும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், கிண்டிகிட்டே இருக்கணும். அப்புறம் கொஞ்சம் சூடானோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும், இல்லைன்னா கரிஞ்சிரும். அப்படியே இலக்கி விட்டுட்டே இருந்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும். அவ்வளோதான். இப்போ இந்த ஷேப் போடணுன்னு அவசியம் இல்லை, நமக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி ஷேப் பண்ணி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் இந்த மாதிரி ஷேப்ஸும் ட்ரை பண்ணேன். அந்த பால் மாதிரி இருக்கிறத கொஞ்சம் சப்பட்டை பண்ணி. அவ்வளோதான், ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெடி. வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. தேங்க்யூ.